எனக்கும் என் தங்கச்சிக்கும் கிட்டத்தட்ட 10 வயசு வித்தியாசம். அதாலேயே என்னவோ நான் எங்கே வலிக்கிட்டாலுமே அலையாத விருந்தாளியா என்னோட வலிக்கிட்டு வந்துடுவா. அப்படித்தான் இன்றைக்கும் எனக்கு சில திங்ஸ் வாங்க வேண்டி இருந்ததால டவுனுக்கு போவோம்னு வலிக்கிட்டோம். முதலாவதா நாங்கள் ஒரு சிமிக்கி கடைக்கு தான் போயிருந்தோம். நாங்கள் அங்கே போய் அங்கே இருக்கிற கலெக்ஷன்ஸையும் பார்த்துட்டு வாங்குறோமோ இல்லையோ சும்மா ஒரு ரவுண்டை போட்டுட்டு அப்படியே வெளிக்கிட்டோம். அடுத்ததான் நாங்கள் நோலிமிட்டுக்கு தான் போயிருந்தோம். நாங்கள் அங்கே போய் அதை இதை தூக்கவும் ஒரு மாதிரி ஒரு சின்ன சாமான வேண்டி கொடுத்து ஆளையும் பேக்காட்டி கூட்டி கொண்டு வந்தாச்சுது. அப்படியே நாங்கள் அடுத்ததாக கீல்ஸ் ஃபுட் சிட்டிக்கு தான் போயிருந்தோம். நாங்கள் ஃபுட் சிட்டி என்ன தான் ஞாபகம் வருது. யூனிவர்சிட்டி படிக்கிற டைம்ல எல்லாம் ஏசி காற்று வாங்குறதுக்காகவே நிறைய பேர் ஃபுட் சிட்டிக்கு போவோம். நீங்களும் அப்படி செய்திருக்கிறீங்களா கமெண்டில் சொல்லுங்க. நிறைய நாளைக்கு பிறகு இந்த ஆங்கர் டின்னையும் திருப்பி பார்க்குறேன். ஃபுட் சிட்டியும் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே ஏதாவது சாப்பிட்டு போவோம்னு பார்த்தோம். கேம்பஸ் காலப்பகுதியில் பொழுது போகாட்டி கூட அநேகம் நாங்கள் ஃபுட் சிட்டிக்கு தான் போகிறோம். நாங்கள் ஏன்னா 4 தரம் அங்கேயும் இங்கேயும் ரவுண்ட் அடிக்க நேரம் போகிறது தெரியாமல் போயிடும். ஸ்ரீலங்காவிலேயே எல்லாருக்கும் பிடிச்ச மைலோவையும் வாங்கி குடிச்சிட்டு 2-3 சாப்பாடு சாமானம் வாங்கி சாப்பிட்டுட்டு வெளிக்கிட்டோம். இன்னும் ஒரு அழகான இடத்துல உங்களை சந்திக்கிறதுக்கு மறக்காம இந்த சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. பாய்.